ஜாயில். வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்ப்போம்னா ஒரு அமேசிங்கான வீடியோ தான். அதை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி பிரிங்ராஜ் ஆயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். பிரிங்ராஜ் ஆயில்னால் ஃபஸ்ட்டு என்னன்னு ஒரு ப்ரீஃப் இன்ட்ரடக்ஷன் தந்துடுறேன். பிரிங்ராஜ் ஆயில் வந்து என்னன்னா அது டைப் ஆஃப் ஆயில். போன வீடியோவில் நம்ம கோகோனட் பிளான்ட்டை பற்றி போட்டிருக்கோம், கோகோனட் ஆயில். இந்த வீடியோவில் நம்ம பிரிங்ராஜ் ஆயில் பற்றி போடுறோம். ஏன்னா இப்போ அது ரொம்ப எசென்ஷியல். அது வந்து ஒரு குட் நேச்சுரல் சொல்யூஷன் ஃபார் ஹேர்னு சொல்கிறாங்க. குட் நேச்சுரல் சொல்யூஷன் ஃபார் ஹேர்னா முடிக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் அது வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக்காக ஒர்க் ஆகுது. ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனால பிரிங்ராஜ் ஆயில் நம்மளோட முடி பிரச்சனைகளை பூர்த்தி செய்து ஒரு ஆன்டி மைக்ரோபலாக வேலை செய்யுது. இப்போ பிரிங்ராஜ் ஆயிலோட பெனிஃபிட்ஸ் பார்ப்போம். பிரிங்ராஜ் ஆயிலோட பெனிஃபிட்ஸ் என்னென்னா ட்ரீட்ஸ் டேண்ட்ரஃப் அண்ட் ரைஸ் கிளப். டேண்ட்ரஃபை பூர்த்தியாக குணம் இல்லாமல் ஆக்கி ட்ரைஸ் கிளப்பை கொடுக்கிறது. அப்புறம் பிரிங்ராஜ் ஆயில் வந்து ஹை ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி. அதர் ஆயிலை கம்பேர் பண்ணும்போது இதுக்கு ஹை ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி இருக்குங்க. அப்புறம் முடியோட வளர்ச்சியில் ஈடுபடுது, ஹேர் ஃபாலை குறைக்கிறது, ஹேர் க்ரோத்தை இன்க்ரீஸ் பண்ணுது, முடி கிரேன்னு ஆறதை தடுக்கிறது, ஹேர் லஸ்ட்ரஸாக வச்சுக்கிறதுங்க. போன வீடியோவில் நம்ம ஒரு அற்புதமான ஆயில்ஸை பற்றி சொல்லியிருந்தோம். பெஸ்ட் டைப் ஆஃப் ஆயில்ஸ். இன்னும் கொஞ்சம் ஆயில்ஸ் சொல்கிறேன். ஆகன் ஆயில் மற்றும் நீம், ஆல்மண்ட், மஸ்டர்ட், கோகோனட், ரோஸ்மெரி, டீ ட்ரீ, ஆல்மா, பிரிங்ராஜ், ஜோஜோபா ஆகிய ஆயில்கள் நம்ம தலைக்கு ரொம்ப எசென்ஷியலாக இருக்கிறது. அது ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் இது ரொம்ப பெஸ்ட்டு நம்பலாம். அப்புறம் பிரிங்ராஜ் ஆயில் பற்றி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ் என்னன்னா, பிரிங்ராஜ் ஆயில் வந்து யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம். இது வந்து மென் அண்ட் உமன் ரெண்டு பேருமே பயன்படுத்தலாங்க. அப்புறம் நம்மளோட முடி வளர்ச்சிக்கு பயன்படுத்தலாம். மற்றும் லாஸ் ஆஃப் ஹேர்லேருந்து நம்மளை காப்பாற்றுது. மெடிக்கல் கண்டிஷனில் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறதுனால இதை யூஸ் பண்ணலாம். அப்புறம் பிரிங்ராஜ் ஆயில் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் பர்ஃபெக்ட் சொல்யூஷன், ஒரு ஆயுர்வேதிக் சொல்யூஷனுங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் இது நம்மளுக்கு எவ்வளோ வருமானம்னா ஒரு 3 to 4 monthsக்கு நம்ம யூஸ் பண்ணாலே இது நம்மளுக்கு ஈஸியாக நம்மளுக்கு ஹேர் க்ரோத்தை இன்க்ரீஸ் பண்ணும். மற்றும் நான் சொல்கிற ஸ்பெசிஃபிக் ப்ராப்பர்ட்டிஸான இது 3 to 4 monthஸில் கொடுத்துரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. முடிஞ்சால் 3 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆல் செட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் கைஸ். ஆஸ்பைர் டு இன்ஸ்பயர் பிஃபோர் யூ எக்ஸ்பயர். நன்றி கைஸ். இன்னொரு வீடியோ பார்க்கலாம். Thank you. Stay home, stay safe.